ஒரு அழகான பாலைவனத்தில் ஒரு பெரிய பச்சை கிளி தண்ணீரை தேடி அலைகிறது. அங்கு ஒரு பெரிய குளத்தை பார்த்து மிக சந்தோஷம் அடைகிறது. தண்ணீர் குடிக்க அமர்கின்றது. தண்ணீர் தேவையான அளவு குடித்து முடிக்கும் போது பார்த்தால் அந்த தண்ணீரில் நிறைய தவளைகள் இருக்கின்றது. அந்த தவளைகள் எல்லாம் கிளியின் உடல் மீது பரவி கொள்கிறது. கிளிக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் உடனே பறந்து செல்கின்றது. பறந்து ஒரு மரத்தில் போய் அமர்கின்றது. அமர்ந்த உடனே பக்கத்தில் ஒரு புறா வருகின்றது. அந்த புறாவிடம், எனக்கு இந்த உடம்பில் உள்ள தவளைகள் எல்லாம் எடுத்து விடுகிறாயா என்று கேட்டது. உடனே புறா ஒவ்வொன்றாக பொறுமையாக எடுத்து விட்டது. கிளிக்கு ஒரே சந்தோஷம். நன்றி புறாவை எனக்கு செய்த உதவிக்கு என்று சொல்லி பறந்து போகிறது. எல்லாம் சந்தோஷத்துடன் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க.